Good evening, everybody. This is Dr. David Rajan from Ortho One. I welcome you all for the fall prevention strategies for the osteoporotic and elderly. We have an eminent panel today, starting with Dr. P.C. Raju. He's the chairman and director of Parivu. It's an organization which helps elderly in many ways. Then we have managing director Rahul of Elder Care. Then we have Dr. Balakrishnan of Nana Nani Projects. Then we have Dr. Alka, former professor of medicine from CMC Hospital Vellore, and she's also with us. And then myself. The speakers are Dr. Sri Ramalingam, Dr. Yuvarajan, and Mr. Ganesan from Ortho One. Now, Sri Ramalingam is a spine specialist. He's also keenly interested in treating the osteoporotic. And Dr. Yuvarajan is a joint replacement surgeon for the knee, hip, and all that. So without any delay, we'll start. It'll be with Dr. Yuvarajan's talk for a few minutes, by 10 minutes maximum, followed by Dr. Sriram, who'll talk for about 5 minutes. Then Mr. Ganesan, our chief physiotherapist, will give a demo of how to prevent injuries for the elderly. And this will be followed by panel discussion. Very interesting. So over to Dr. Yuvarajan. Good evening to everyone. Aim of this presentation is to bring awareness to the general public with a good discussion with our eminent panelists today. So our title is on fall prevention strategies for osteoporotic and elderly. Good evening. Basically, I'm covering the prevention of fall and hip fracture. Osteoporosis is a major concern for both elderly women and men. Literally means the bone. It's a disease in which the density and quality of bone are reduced. You can see clearly in this picture how the density of bone is reduced. And this is a recent update from the International Osteoporosis Foundation. 1 in 3 women and 1 in 5 men aged 50 years and over at risk of an osteoporotic fracture. Basically, osteoporotic, it should be considered as a disease. Basically, it's a silent disease. Unless otherwise, if a patient sustained a fracture, this will not manifest outside. So we should see this as only that we are seeing is a tip of iceberg. It's clearly explained in my slide. The most common fractures associated with osteoporosis occur at the hip, spine, and wrist. You can see the corner of my slide. The burden of osteoporosis worldwide. So you can compare with a heart attack, stroke, and breast cancer. The osteoporotic fracture, It has an incidence of 68%. So this is the current statistics in India, and they have projected up to 2050. So definitely, you can see the life expectancy and the population projection for India until 2050 clearly shows that the age over 50 years is increasing from 10% in 2013 to 2050. Obviously, it increases up to 33%. Expectancy is also increasing up to 70 some years. For women, the risk of hip fracture is greater than the risk of any other malignancy put together. So the osteoporosis is predominant prevalence more in the urban population when compared to the rural area. So hip and vertebral fracture in India, the statistics clearly shows that in men and women, the majority of the fracture happens in women above the age of 70. Even in men also, the risk increases above the age of 75. These are the hip fracture. And coming to the vertebral fracture, from the age of 50, the incidence is gradually increasing over the year and year. In India, already 36 million people already have affected by osteoporosis. So these are the modifiable or non-modifiable risk factors for osteoporosis. We know that there are modifiable risk factors like smoking, inadequate calcium and vitamin intake, and a hormonal deficiency, and long-term steroid intake. So this is the risk factors for fall, repeated falls. So we can keep it as a mnemonic, like a high head falling,
all these increase the risk of fall in an elderly group, like any inflamed joint, hypotension, any audiovisual abnormality, tremors, any balance problem, foot problems, any heart disorders and leg length discrepancy, lack of conditioning, illness, nutrition, any disturbance. You can remember like a high head falling. So these are some medications in the elderly age group when they are taking a long-term medications for their neurological problem and cardiac problem. So this increases the risk of falls, and these are the list of medications. Sometimes they take for insomnia for long-term, sedatives and antihypertensive, that will sometimes they increase the risk of fall. So this is a study which shows that what is the incidence of indoor fall and outdoor fall. The indoor fall typically shows that happens in a room and bathroom, commonly by the slipping, and the outdoor fall is by because of loss of balance, commonly occurs in the roadside. So what start out as an innocent fall may lead to an operation, a long stay in a hospital, and increased demand for the professional care. In addition, 30% of all people who suffer a hip fracture die within 2 years. This is the incidence shows. In other words, hip fractures are expensive for patients in terms of quality of life and for society in terms of financial cost. So these are the causes of falls, which I already explained in my previous slides. And the opposite side is an effect. Not only the physical effect for the patient, and also they have an immobility and mental pressure, a lot of socio-economic burden. And these are the evidence by CDC that only 4 adults reported a fall, and it is a preventable problem. And basically, we have to screen, assess, and intervene for all this at risk for falling, high risk for fall because of their illness or other issues. And these are the various international society, like International Geriatric Fracture Society and International Osteoporosis Foundation. And fracture lesion services, they are all working together basically to prevent this fall and prevent osteoporosis rather than fractures. Yes, sir. And these are the evidence by CDC that only 4 adults reported a fall, and it is a preventable problem. And basically, you have to screen, assess, and intervene. Being a regular exercise program, have your healthcare provide review your medicines, have your vision checked. Make your home safer. And one should check out for their floors. Look at the floor in each room. When you walk through your room, you have to walk around furniture. They have to check. And you have to throw rugs on the floor. Are there any papers, books, towels, magazines? They should take care to avoid the fall. And they should take care of stairs and steps. Look at the stairs. Use both inside and outside your home. And they should make sure their handrails, whether it's loose or broken, and they should repair so that they can avoid falls. And this, they should take care in the bedrooms. The light is near the bed, hard to reach, and they should make sure that the proper adequate lighting is there, and put in a night light so they can see very well when they get up in the late night, when they reach the bathroom from the bed. So in bathrooms, the most important thing is that the floors are very slippery. So always they should use this grabs, like bars, the supportive bars when getting up from the toilet or getting up from the bar. So this is a very important thing, and they should use, and they can prevent the fall. And you can see in the slide, in the comparator, when it is not properly arranged and how it can lead to a risk of fall. The same thing on the opposite side, you can see the properly arranged toilet with all the supportive bars and with the dry floors, so that they can avoid falls in there. Home setup. This is a very important measures one should take care in their home. So in the kitchen also, the elderly in our culture, they want to practice and they have a mode of supporting their family. So, but they should keep everything arranged at the kitchen properly so that they can avoid all this kind of getting injured. So other things, what they can do is get up slowly after sit or lie down. They have to wear slippers inside and outside the house. And they have to improve the lighting properly in the home, and they should have a uniform lighting all over the area. That is the key. And there are other safety tips which I already explained. They should exercise regularly, and they should have a vision check every year by a good ophthalmologist, and they have to keep emergency numbers in their large print near each phone. That is a very important one. And anyone should have watched the Bora movie. There's a recently it is released, and it typically highlights
about the elderly, how their person is an asset to the family immediately after sustaining injury, usually they become like a burden to their society as well as a family. Like that, they highlighted. And one should watch, I recommend that one should watch this movie, Gauram. And this clearly explains about what is the importance of prevention of fall. And these are some tips about prevention of hip fractures. They should take care of osteoporosis, exercise, and healthy life habits, no smoking and alcohol. And they should check their bone density every year and making home safe from falls. So these are the few hip protectors that is available in the market. Especially I'm focusing on the hip fractures. They can provide a patch in the hip region so that in the, those who are at risk for fall or a tendency to fall, they can wear this so that they can prevent hip fractures. So this is supported by the various study. And my summary of my talk is healthcare professionals should routinely ask about falls, identify the patient at risk for falling, assess for the risk factors, intervention is very important, and encourage the participation in fall prevention program and provide information and education. So this is my conclusion of my talk. One should improve the home support, provide opportunities for elderly socialization and encouragement, involve the family, and provide a good follow-up for them. Many falls can be prevented. That is my message. The best is prevention, both frail and fragility. Thank you. Thanks, Yuvraj. We'll discuss all this during the panel discussion. So, good afternoon, everyone. So, I'm just giving a bit about the nutritional exercise in the rest of the part. So, why is it important to prevent osteoporosis and sarcopenia? எதுக்காக இது prevent பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம். இது ஒரு 74-year-old lady. 2015ல ஒரு பேக் பெயினுக்காக பார்த்துருக்காங்க. இது அவங்க எம்ஆர்ஐ. நீ பார்த்தீங்கன்னா இட்ஸ் நார்மல் ஸ்பைன் எம்ஆர்ஐ. பட் அதே வந்து ஒரு 2018 எந்த ஒரு ஃபால் இல்லை, விழுகலை, ஒன்றுமே இல்லை. Even without fall, it starts going down. 2018 la pathina the bones collapse aga aarambichirudhu. Then in 2019 May, because of a small chinna fall, just a slip, not even going down and falling in the floor, just a slip causes a very severe fractures like this in the spine. So in the log ponadukapra they usually make them walk, you need such major surgeries. So why is it important to prevent osteoporosis and sarcopenia? Is because to prevent disasters like this. So in the madri pogam irukkaradhu, if we can prevent osteoporosis, we will be able to avoid such major surgeries, major problems. Tell us what sarcopenia is, please. Sarcopenia abingadhu vandu is basically a loss of the muscle mass. Details we'll paakalam with the details it's coming also. So trophobia abingiradha and the word the which is called the fear of falling, nama vilunduruvomo abingira bayathukaga undana vilunduruvomo abingira bayam elderly older people nerey perukku and or type of feeling that and instability iruka konja nadakam varudha abingira or bayathukku the term used is called fear of falling, which is very common. And adanaley enna agudhuna they have a lot of self imposition, nerey edathukku poradhukku thavuthraanga, நிறைய வேலைகள் செய்யறது இல்ல, குமிஞ்சு செய்யற பயப்படுறாங்க. There are so many things happening. So basic aim is to stop this. So is it possible to know if I have fracture risk without going to a doctor? இப்ப நம்ம வீட்ல இருக்கோம், இப்போ we are a little fear of falling, எனக்கு விழுந்துருவோமோ அப்படிங்கிற பயம் எல்லாம் இருக்கு. இப்போ நான் நிஜமாவே டாக்டருக்கு போகணுமா வேண்டாமா, எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நெட்ல அவைலபிள். பட் இது இட்ஸ் பாசிபிள். ABC scale அப்படிங்க இருக்கு, இது இங்கிலீஷ்ல தான் அவைலபிள் ஆக்சுவலா. இஃப் தோஸ் ஹூ கேன் டூ இட் கேன் டைப் திஸ் அவுட் கால் த ஆக்டிவிட்டி ஸ்பெசிபிக் பேலன்ஸ் கான்ஃபிடன்ஸ் ஸ்கேல் அப்படின்னு. இதை நம்ம டைப் பண்ணோம்னா அது நிறைய கேள்விகள் நம்ம கிட்ட கேட்குது. ஒரு 14 கேள்வி கேட்குது. அதாவது வீட்டுக்குள்ள நடக்கிறது எப்படி சௌரியமா நடக்கிறீங்களா, வாக்கிங் அரௌண்ட் த ஹவுஸ், வாக்கிங் அப் அண்ட் டவுன் ஸ்டேர்ஸ், எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்குது. ஸோ இந்த கேள்விகள் நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டே வந்தால் மட்டும் ஒரு 16 க்வெஸ்சன்ஸ் வந்து நம்ம நெட்டில் எடுத்து இல்லை ஆன்லைன்லேயே கூட பண்ணலாம். வீட்லேயே நீங்கள் ஆன்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நெட் ஸ்கோரும் அதே நெட்டில் கொடுத்துரும், ஆன்லைன்லேயே கொடுத்துரும். இட்ஸ் கிவ்ஸ் லைக் ஒரு 67 கீழே ஸ்கோர் இருந்ததுன்னா நம்ம விழுகக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு டாக்டரு நம்ம இந்த எக்ஸசைஸ் ஃபர்தராக நம்ம சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ் இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இது வந்து நீங்கள் வீட்லேயே அசஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது நான் விழுந்துருவோனா இல்லையான்ற டவுட் இருந்ததுனாலே இந்த ஸ்கோர் யூஸ் பண்ணி
67 க்கு கீழ இருந்தா யூ டெஃபினெட்லி ஹேவ் எ ஃபால் ரிஸ்க். இருந்தா கண்டிப்பா பிராக்சர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. சோ அதனால பார்க்கணும். நவ் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னா என்ன? ஆஸ்டியோபோரோசிஸ்னா மைக்ரோ ஆர்கிடெக்சர் ஆஃப் த போன். அதாவது போன் வந்து நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க கால்சியம் இப்படி கால்சியத்தினால் செய்யப்பட்டது அப்படின்ட்டு. பட் ஆக்சுவலா வந்து போன் அப்படிங்கிறது கால்சியம் கிடையாது. போன் அப்படிங்கிறது ப்ரோட்டீன். ஒரு ப்ரோட்டீன்ல கால்சியம் டெபாசிட் ஆகி அது கெட்டியாகி இறுதி நிக்கிறது தான் நம்ம ஆக்சுவலா ஒரு போனை பார்க்குறோம். போன் அப்படிங்கிறது வெறும் கால்சியம் கிடையாது. ஸோ இந்த மைக்ரோ ஆர்கிடெக்சர், அந்த சின்ன ஆர்கிடெக்சர் எப்போ டேமேஜ் ஆகுதோ டிசப்ட் ஆகி அந்த மைக்ரோ ஆர்கிடெக்சர் டேமேஜ் ஆகி போகும் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு நார்மல் அப்படிங்கிறது நீங்கள் இந்த மாதிரி இருக்கும். அதே Yeah, better now. No. ஸோ நம்ம ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கா அப்படிங்கிற எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து டெக்ஸா அப்படிங்கிற ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம். அதில் இருக்கிற லெவல்ஸ் அது வேல்யூஸ் தெரியுது. இப்போ யாருக்கெல்லாம் இந்த ஸ்கேன்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 65 வயசுக்கு மேலே இருக்கிற லேடிஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. மோர் தேன் 70 இயர்ஸ் இருக்கிற மேல்ஸுக்கு கண்டிப்பாக பண்ணணும். அதே வேற யாருக்கு பண்ணணும் அப்படின்னா எபோவ் 50 இயர்ஸ் மேண்டேட்டரி கிடையாது. வேணா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு டவுட் இருக்குமா போன் ஸ்ட்ரென்த் நல்லா இல்லையோ அப்படின்னு டவுட் இருந்தால் பண்ணி பார்க்கலாம். பட் அதர்வைஸ் வந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணி பார்க்கறது பெட்டர். இந்த வேல்யூஸை பொறுத்து டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் ஃபர்தராக கொடுப்பாங்க. அவோ நீங்கள் அசஸ் பண்ணி பார்க்கறது நம்ம காமிச்சோம். இப்போ நீங்கள் எங்ககிட்ட வரும்போது நாங்கள் எப்படி உங்கள் ஃப்ராக்சர் ரிஸ்க் அசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து இந்த ஃப்ராக்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். விச் இஸ் அ ஃப்ராக்சர் ரிஸ்க் அசஸ்மெண்ட் டூல் அப்படிங்கிறது. இதில் இதே மாதிரி உங்கள் டேட்டாஸ் நம்ம என்டர் பண்ணுறோம். பட் இந்த டேட்டாஸ் வந்து உங்களால் என்டர் பண்ண முடியாது. இதில் வந்து நிறைய பேஷண்ட்டை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிய வேண்டியிருக்கு. யாருக்கெல்லாம் இப்போ ஃப்ராக்சர் ரிஸ்க் ஜாஸ்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா Type 1 diabetes, சின்ன வயசுலேருந்தே டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, லாங் ஸ்டாண்டிங் ஹைப்பர் தைராய்டிசம் தைராய்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, போன் வீக்னஸ், மால் அப்சார்ப்ஷன்ஸ், போன் உணவு நல்லா செரிமானம் ஆகாத, மால் நரிஷ்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு, லிவர் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு, ஹைப்போகோனாடிசம்ஸ் அப்படிங்கிற டெஸ்டஸ் இதில் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு, மெனோபாஸ், நிறைய லேடிஸுக்கு வந்து மெனோபாஸ் ரொம்ப ஏர்லி ஆகிடும், விச் இஸ் லைக் லெஸ் தேன் 45 இயர்ஸுக்கு கீழே, 45 வயசுக்கு கீழே மெனோபாஸ் ஆனவங்களுக்கும் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் டெவலப் ஆகக்கூடிய ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நம்ம இந்த மாதிரி மற்ற ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், பேரண்ட்டுக்கு ஃபேக்டர்ஸ் இருக்கா, ஸ்மோக்கிங், அந்த நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது வந்து டாக்டர்ஸ் யார் பார்க்குறீங்களோ அவங்க இதெல்லாம் அசிஸ்ட் பண்ணிட்டு அவங்க அதோட ஸ்கோர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் பார்த்தோம்னா அந்த செகம்ப கலர் கட்டத்தில் ஒரு ஷோன் வித் ப்ளூ கலர் ரிங் பார்த்தீங்கன்னா மேஜர் ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சர் நமக்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, அது எத்தனை பர்சன்ட் சான்ஸ் இருக்குது நமக்கு வித்தின் இயர் ஃப்ராக்சர் ஆகக்கூடியது அப்படிங்கிறது காட்டுது. இதில் அந்த ஹிப் ஃப்ராக்சர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எவ்வளோ, மேஜர் ஃப்ராக்சர்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறது நம்ம தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட். அவ் எக்ஸசைஸ் ட்ரீட்மெண்ட்டை வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு பண்ணி காட்டுவோம். அதை தாண்டி நியூட்ரிஷன், சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் ஸ்பெஷல் மெடிசன்ஸ் இருக்குது. நியூ மெடிசன்ஸ் அப்படிங்கிறது போன் லாஸ் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு டெனிசுமேப், போன் ஃபார்மிங் ஏஜென்ட், அதாவது ரொம்ப மோசமாக போயிடுச்சுன்னா போனை ரீஃபார்ம் பண்ண முடியும். கால்சியம் சப்ளிமெண்டேஷனை பற்றி ஒரு 2 வார்த்தை. 1200 mg அப்படிங்கிற அமௌண்ட் தான் மினிமம் அமௌண்ட் நமக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படுது. இது நார்மல் டயட் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டோம்னா, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்காமல் நார்மல் டயட் எடுத்தோம்னாலே யூஸ்வலாக அது அவைலபிள். நவ் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நல்ல டயட் அப்படின்னு கேட்டிங்கன்னா எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உணவுகளை பொறுத்த வரைக்கும் ராகி, ராஜ்மா பீன்ஸு, ஹார்ஸ் கிராம், புல்தை, இதெல்லாம் வந்து வெரி ஹை அமௌண்ட் ஆஃப் கால்சியம். ஈவன் நீங்கள் போன் வீக்னஸ், போன் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுவோம், என்ன ஃபுட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேபி திஸ் இஸ் நம்ம ஊரில் காமனாக கிடைக்கக்கூடிய விஷயங்க, இதை யூஸ் பண்ணலாம். நவ் டேப்லெட்ஸ், இது எனக்கு இதெல்லாம் அவைலபிளாக பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு டேப்லெட்ஸ் போட்டிங்கன்னா டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம். கால்சியம் சிட்ரேட், கால்சியம் கார்பனேட் 2 வகை இருக்குது.
அது ஆனால் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கால்சியம் டேப்லெட்ஸ் நிறைய பேர் வந்து யூஎஸ்லேருந்து கொண்டு வந்தாங்க, இவங்க பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் கால்சியம் டேப்லெட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்ஸை பார்த்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி ப்ராப்பராக எடுக்கணும். ஏன்னா கால்சியம் டேப்லெட்ஸ் நிறைய எடுத்தோம்னா இல்லை தப்பாக எடுத்தோம்னா ரீனல் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆக கால்சிஃபிகேஷன் வெசல்ஸில் படியக்கூடிய வாய்ப்புகள், கார்டியக் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நவ் வைட்டமின் டி ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. வைட்டமின் டிங்கிறது ஃப்ரீயாக நமக்கு சன்லைட்லேருந்து கிடைக்கும், பட் யூவி பி ரேஸ் அப்படிங்கிற டைப் ஆஃப் ரேஸ்லேருந்து தான் நமக்கு சன்லைட்லேருந்து வைட்டமின் டி கிடைக்குது. எக்ஸ்போஷர் வந்து ஆனால் இந்தியாவில் குறைவு. அதாவது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா நம்ம ஊரில் பண்ண ஸ்டடி இது, இந்தியாவில் பண்ணது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலிருந்து சாயங்காலம் 3 மணிக்குள்ளே இருக்கிற சன்லைட்டில் தான் வந்து யூவி பி ரேஸ் இருக்குது. யூவிபி ரேஸ் இந்த ஃபஸ்ட் இருக்கிற இந்த பக்கம் இருக்கிற பிக்சர் பார்த்தீங்கன்னா யூவிசி யூவிபி யூவிஏ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த யூவிபிங்கிற ரேஸ் வந்து சன்னு ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நம்ம காலங்காத்தால் இருக்கிற சன்னோ இல்லை ஈவினிங் இருக்கிற சன்லையோ யூவிஏ ரேஸ் வேணால் அவைலபிளாக இருக்கும், பட் யூவிபி ரேஸ் வந்து அந்தளவுக்கு நமக்கு அவைலபிள் இல்லை. ஸோ நம்ம எப்போ சன் எக்ஸ்போஸ் பண்ணணும், இந்த சன் வைட்டமின் டி எனக்கு குறைபாடு இருக்குது இல்லை எப்போ எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிட்வீன் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 3 மணிக்குள்ளே எக்ஸ்போஸ் பண்ணும். ஈவன் 10 நிமிஷம் அந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணிங்கன்னா கூட போதும். இதில் இந்த மீட்டர் ரீடிங் பார்த்தீங்கன்னா சோலார் மீட்டர் யூஸ் பண்ணி ரீட் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா ஈவன் 1 மினிட்ல நம்ம பாடி வந்து 60 இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் வரைக்கும் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நம்ம டெய்லி ரிக்குவயர்மெண்ட்டை அதை விட கம்மி தான். ஸோ ஈஸிலி இட் இஸ் பாசிபிள் ஈவன் இஃப் நம்ம ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் எக்ஸ்போஸ் பண்ணோம்னா ஈஸியாக நமக்கு கிடைக்கும். புது மெடிசன்ஸ் அப்படிங்கிறது தான் டெனுசுமேப் அப்படிங்கிறது. இந்த டெனுசுமேப் அப்படிங்கிறது வந்து நமக்கு எவ்வளோ ஃப்ராக்சர் ரிஸ்க்கு குறைக்குது, இது 6 மாதத்தில் ஒரு தடவை எடுக்கக்கூடிய இன்ஜெக்ஷனாக வருது. இது எடுக்கும்போது நம்ம ஃப்ராக்சர் ரிஸ்க் ஆல்மோஸ்ட் ஸ்பைனில் இருக்கிற ஃப்ராக்சர் ரிஸ்க் வந்து ஒரு 68% குறைவாக காட்டுது. ஹிப் ஃப்ராக்சர் ரிஸ்க் வந்து ஒரு 40% வரைக்கும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நவ் அதுக்கும் சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்ஸ் பார்த்து டிஸ்கஸ் பண்ணி தான் எடுக்கணும். போன் ஃபார்மிங் ஏஜென்ட் இது, அதாவது வந்து ஒரு ஏஜுக்கு மேலே நமக்கு தெரியும் 35 வயசு வரைக்கும் போன் ஃபார்மேஷன் பாசிபிள். அதுக்கு மேலே நம்ம 35 வயசில் என்ன போன் எவ்வளோ ஸ்ட்ரென்த் கொண்டு வந்திருக்கோமோ, எவ்வளோ விளையாடிருக்கோம், எவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ ஹெல்த்தியாக அது வரைக்கும் வாழ்ந்தோமோ அந்த தான் போனோட பீக் வேல்யூ, போன் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் அந்த டைமில் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லோலி அது குறையத்தான் செய்யும். ஸோ இது வரைக்கும் நமக்கு வந்து மறுபடியும் போன் ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் அவைலபிளாக இருக்குல்ல. இப்போ வந்து வி ஹேவ் சம்திங் ஒரு டெரிபாரடைட் அபெலபாரடைட்னெல்லாம், இது வந்து மறுபடியும் போன் ஃபார்ம் பண்ணக்கூடிய ஏஜென்ட்ஸு. பட் எகெயின் எதுவும் மெடிசின்ஸ் டோன்ட் கம் வித்தவுட் எனி சைட் எஃபெக்ட்ஸ் ஆர் வித்தவுட் எனி இதுன்னு சொல்ல முடியாது. ஸோ யூஸ்வலாக இந்த மெடிசின்ஸ் அப் டு 2 இயர்ஸ் எடுக்க முடியும், அண்ட் இட் இஸ் ரொம்ப மோசமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் டாக்டர்ஸ் யூஸ்வலி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. நவ் சார்கோபீனியாங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். நவ் இது வந்து போன் மசில்ஸ் அட்ரோஃபி ஆகி போகிறது, மசில்ஸ் சுருங்கிடுறது. நம்ம நார்மலாக வாட் இஸ் இஸ் மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்னால்ட் ஷ்வார்ஸ்னெகர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் யங் ஏஜில் அவரை மாதிரி ஒரு பாடி பில்டர் கிடையாது. அவ்வளோ பெரிய பாடி பில்டரோட இது ஏஜ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுருங்கிருச்சு அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இந்த இந்த சுருக்கம் தசைகளில் வர்ற அந்த ஒரு வெயிட் லாஸ் அந்த லீன் மாஸ் அப்படிங்கிறது அது குறைஞ்சி போகிறது தான் இஸ் கால்டு சார்கோபீனியா அப்படின்னு சொல்கிறோம். தசை இங்கே சுருங்கிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேலன்ஸ் போயிடும், நியூட்ரிஷன் எல்லாமே போயிடும். ஸோ இந்த எக்ஸசைஸ் பற்றி நம்ம இப்போ இந்த எக்ஸசைஸ் வந்து தசைங்களை எப்படி வலுவாக வச்சுக்கணும், எப்படி நம்ம பேலன்ஸை ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் நெக்ஸ்ட் செஷனில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த நியூட்ரிஷன் பார்ட், தசைங்களுக்கு என்ன நியூட்ரிஷன் பார்ட் அப்படின்னா 0.8 g/kg பாடி வெயிட் அப்படின்னு கொடுக்குறாங்க. அவங்க 0.8 அப்படிங்கிறதுக்கு என்ன சிக்னிஃபிகன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஒன்னே ஒரு விஷயம் இதில் இந்த ஸ்லைட்டில் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா 0.8 g வந்து சாதாரணமான ஜனங்களுக்கு போதும். பட் அதே வந்து எல்டர்லி அப்படிங்கும்போது எல்டர் ஏஜ் குரூப்புக்கு வந்துட்டோம்னா நம்ம ரிக்யர்மெண்ட் வந்து 1.1 to 1.2 g விச் இஸ் லைக் பர் கேஜி 70 கிலோ இருக்கோம்னா ஆல்மோஸ்ட் 70 g ஜாஸ்தியாக தேவைப்படுது. ஸோ நிறைய தடவை பார்த்துருக்கோம் எல்டர்லி பீப்புள் டோன்ட் ஈட் வெல், எல்டர்லி பீப்புள் ஹாவ் டு ஈட் மோர் ப்ரோட்டீன்ஸ் ஆக்சுவலி மச் தேன் யங்கர் ஜென்ரேஷன்ஸ் ஆக்சுவலி. ஸோ ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்கலி என்ன ப்ரோட்டீன்ஸ் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா வீ ப்ரோட்டீன், சோயா ப்ரோட்டீன் அண்ட் பி ப்ரோட்டீன் கான்சென்ட்ரேட்டட் தான் கொடுத்துருக்காங்க, விச் ஹேஸ் த மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் இந்த லூசின் அமினோ ஆசிட் விச் ஆக்சுவலி ஹெல்ப்ஸ் இன் த மசில் பில்டிங் ஆக்சுவலி. நவ் தட்ஸ் அ வெரி குட் நியூஸ் ஃபார் வெஜிடேரியன்ஸ். நம்ம காமனாக பிலீஃப் என்னென்னா ப்ரோட்டீன் சத்து தசைங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நான்வெஜ் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு திங் இஸ் தேர் ஸ்ப்ரெட் அக்ராஸ் த வேர்ல்ட் ஆக்சுவலி. எஸ்பெஷலி நம்ம இங்கே வரவங்க வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தசைங்களை எல்லாம் ஸ்ட்ராங் ஆகணும்னா உடனே
சிக்கன் சாப்பிடலாமா மட்டன் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஆக்சுவல் ஸ்கில் திங் இஸ் வெஜிடேரியன்ஸ் வின் ஓவர் நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் ப்ரோட்டீன் இஸ் வெரி வெரி அன்கம்பேரபிளி பெட்டர் தேன் நான்வெஜ் ப்ரோட்டீன்ஸ் ஆக்சுவலி இன் திஸ் கேஸ். எஸ்பெஷலி லூசின் இதெல்லாம் வந்து வெஜிடேரியன் ப்ரோட்டீன்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சோயா ப்ரோட்டீன் கான்சென்ட்ரேட் இஸ் லைக் 7.6 grams அந்த அளவுக்கு ஹையா இருக்கு. சோயா பீன்ஸு பீ ப்ரோட்டீன்ஸ் பீன்னா தால் இதே தான் எடுக்கிறோம். பட் அதே வந்து ஈவன் சம்படி யாராவது பீஃப் இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட 1.7 gram தான் இருக்கு, விச் இஸ் லைக் ஆல்மோஸ்ட் அதோட 5-6% குறைபாட குறைவா இருக்கு. ஸோ ஈவன் சோயா ப்ரோட்டீன் ஒரு தடவை எடுக்கிறவங்கள்ட்டே வில் ஹாவ் மச் மோர் தென். அதாவது ஈவன் ஒரு சிம்பிளாக எடுத்துட்டோம்னா சோயா வாரத்தில் ஒரு நாள் எடுக்கிறாங்கன்னா பீஃப் 5 நாள் சாப்பிட்டா தான் அதே அளவுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கும். ஸோ தப்பாக எடுத்துக்க தேவையில்லை. வி வெஜிடேரியன் ஃபுட் இஸ் ஈவன் பெட்டர் தேன் நான் வெஜிடேரியன் ஃபுட் ஃபார் ப்ரோட்டீன்ஸ். ஸோ அகெயின் வைட்டமின் டி அப்படியே சொன்னதே தான், வி ஆர் நார்மல் டெய்லி ரெக்கமெண்டட் இஸ் 400-800 grams. ஈவன் ஒரு 10 minutes ஆஃப் எக்ஸ்போஷர் இஸ் ஓகே. எக்ஸ்போஸ் பண்ண முடியாதவங்க கேன் டேக் சப்ளிமெண்ட்ஸ் ஈஸிலி. ஸோ திஸ் இஸ் அவர் விஷ். What is the longest a human can live is actually shown to be 115 years, and this lady, I don't know how many of you know this lady, is called, she is Calment. This is Calment from France. She just died in 1997. She lived up to 122 years. So if we don't plan to live for 122 years in this world, but if we have to live healthy till we die, we cannot afford to have fractures, we cannot afford to have falls, we cannot afford to have a osteoporotic bone. Bones when the strength nalla irukum, muscle strength nalla irukum, nalla irunda last varaikum it's going to last. So we wish every one of you, the listeners, live till this 115 years healthy and well. So thank you so much. Thank you Dr. Sriram, you conveyed the message very well. And during the discussion, I'm sure a lot of the participants would like to ask you questions. Next will be Mr. Ganesan, chief physiotherapist. He'll demonstrate the exercises you must do and the other tips for the elderly. Good evening, everyone. I'm Ganesh, the physiotherapist here in Ortho One. So I'm going to quickly show you some exercises now. So I'm going to show two set of exercises. One is lying down exercises. So these are exercises which are generally recommended to do. So try and use not a very soft, comfortable one, but little firm one where your spine is rested. So any exercises in lying down is very good. Use a pillow as much as you need, and you can do some exercises for your hip. So it can be simple leg lifts, one leg at a time, and you can go with your shoulder, whatever you can move on your age. Sometimes people are able to lift only the thrust, that is still fine. Then you can do small rotational exercises sideways, which is very good to open up your shoulder to help you get a erect posture. And exercises for the hip, again dropping one down, that will be good. Then you're going to do exercises which will allow your spine for rotation. All exercises in lying is very good. If people are used to yoga, you can also perform yoga which is more into lying, which will help you in helping some amount of regaining the bone strength. So the general principle is you need to do weight bearing exercises. So it is basically your body weight being on your body itself and then doing those. If people can go into this, again this can be an added exercise. You can just be on this position, do some small rocks, then sideways mind, hold them, lift one hand up, down, slightly leg up. You don't need to do straighter ones what you see on the YouTube. You just have to simple position yourself, slightly move, so that it is going to help also in the balance of these exercises. Now coming on to the next set of exercises, we are going to look at how you can help your exercise program help in preventing you from fall. As discussed earlier talks, fall prevention is one of the key things and one of the reason why people break their bones at old age.
there are factors which can be corrected and there are factors which cannot be corrected. A simple one, standing on one leg. Let me put it in simple. Poduva ஒரு கால்ல நிக்க முடியுமான்னு செக் பண்ணணும். சோ என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு கால்ல நிக்க பாருங்க. நின்ன ஒரு 10 கவுண்ட்ஸ் நம்ம கண்ட்ரோல்ல நிக்கணும். அது இல்லாம நின்னுட்டு பாடி ஷேக். பாடி ஷேக் ஆகுற மாதிரி பேலன்ஸ் பண்ணக்கூடாது. அப்ப என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். ஒரு மினிமம் 20 கவுண்ட்ஸ்க்கு போனா ரொம்ப நல்லது இல்லையா, 10 கவுண்ட்ஸ் ஆகுது நிக்க முடியும். The next one is, நிக்கும் போது என்னால நிக்க முடியுது அப்படின்னும் போது இதை வந்து அடுத்து சேலஞ்ச் பண்ணி செக் பண்ணும். எப்படி, கை மேல தூக்கணும், ஃபார்வர்ட் அண்ட் மேல. நெக்ஸ்ட் சைட்வேஸ். இப்போ ஒருத்தரால நின்று சைட் போகும்போது பேலன்ஸ் கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவரோட இந்த டைரக்ஷனல் மூமெண்ட்ஸ்ல பேலன்ஸ் போறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ ஒரு இடத்துல நின்று கிராஸ் பண்ணி பொருள் எடுக்கும்போது அந்த டிஃபிகல்டிஸ் வரலாம். ஸோ சேம் திங், ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு காலில் நின்று ஒரு சப்போர்ட் வச்சுட்டு இந்த கை மட்டும் மூவ் பண்ணும். அதே மாதிரி இன்னொரு காலில் நின்று பேலன்ஸ் பண்ணி இந்த கை மட்டும். ஸோ இந்த டைரக்ஷன் தனி, இந்த டைரக்ஷன் தனி, அதை வந்து தனியா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஸோ பேலன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், டெப்த் பர்செப்ஷன் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஸ்டெப்ஸ் வச்சிருக்கேன். ரெண்டு ஸ்டெப்போட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா வேற வேற ஹைட்டு. ஸோ யூஸ்வலாக வந்து ஏஜ்ல வந்து நமக்கு அந்த டெப்த் பர்செப்ஷன் அப்படின்னா இந்த ஸ்டெப் எவ்வளோ ஹைட்டு அப்படின்ற கால்குலேஷன் வந்து நம்ம கண்ணு வந்து பார்த்து ப்ராசஸ் பண்ணி பாடிக்கு சொல்லி கொடுக்கும். இவ்வளோ தூரம் தூக்கணும் அப்படின்னு அது தெரியாம என்ன ஆகும், சம்டைம்ஸ் கால் கட்டும், இல்ல படியில இருந்து இறக்கும் போது என் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதை வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டெப் ரெண்டு மூணு ஸ்டெப் ஹைட் கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அதுல சப்போர்ட்னாலும் சரி சப்போர்ட் இல்லைனாலும் சரி கண்ணு நல்லா பார்த்து அதோட தூக்கி கட்டக்கூடாது, தூக்கி வச்சு மேல திருப்பி கீழே இறங்கும் போது டவுன் அண்ட் டவுன். சில பேர் வந்து மேல ஏறுவாங்க ஆனா இறங்கும் போது சைடா திரும்பிடுவாங்க, இல்ல அது நேரா பார்த்து சப்போர்ட் இருந்தாலும் இறங்கணும். இந்த ப்ராக்டிஸ்ல ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீனா பண்ணிக்கணும். அப்ப என்ன ஆகுதுன்னா எங்க ஒரு இடத்துல போனாலும் ஒரு சின்ன மேடு சின்ன பள்ளம் இருந்தாலும் தைரியமா நம்மளோட கண்ணு வந்து ப்ராசஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் பண்றதுக்கு ஈஸி. பீப்புள் ஹூ கோ ஃபார் வாக்கிங், இது ஒரு சின்ன அடிஷன் பண்ணிக்கோங்க. இதுல ஒரு மூணு கோன் வச்சிருக்கேன். சோ வி கால் திஸ் ஃபிகர் ஆஃப் 18 வாக்கிங். சோ ஃபிகர் ஆஃப் 18 வாக்கிங்ல பாத்தீங்கன்னா ஒரு 8 போட்டு நடக்கணும். சோ இதுல என்ன ஆகுது, ரெண்டு டைரக்ஷன் மூவ் ஆகும். பாடி வந்து நடக்கும் போது இதை தட்டாம டைரக்ஷன் டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணணும். அப்ப என்ன ஆகும்னா நம்ம பாடி வந்து டைரக்ஷன் சேஞ்சஸ்க்கு ப்ராசஸ் பண்ணி அதை வந்து மசில்ல வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணி நடக்கிறதுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். அதே இது வந்து நெக்ஸ்ட் சைட்ல ரெண்டு ஸ்டெப் சைடு. ஸோ இது மாதிரி உங்களோட ரொட்டீன் வாக்கிங்ல ஒரு கோன் இல்லைனா இல்லை ஒரு சின்ன மார்க் போட்டு நடந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்னா இது வாக்கிங்கோடு சேர்ந்து இந்த பேலன்ஸ் இல்லாம போற விஷயத்தை வந்து ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ்ல இம்ப்ரூவ் பண்ணி வச்சிடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா கண்ட்ரோல் பண்ண முடியிற ப்ராசஸ் நம்ம பாடியில் இருந்து எக்ஸசைஸ்ல என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம யூஸ் பண்ணி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸோ தீஸ் ஆர் த பேசிக் திங்ஸ் வாட் பீப்புள் ஷுட் இன்கார்பரேட் இன் எக்ஸசைஸ் டு ஹெல்ப் தெம் இன் ப்ரிவென்டிங் ஃபால் அண்ட் ட்ரைங் டு லீவ் அ சேஃப் லைஃப். தேங்க்யூ. தேங்க்ஸ் கணேசன், தட் இஸ் சிம்பிள் அண்ட் கிளியர். யூ டிட்ன்ட் ஷோ அஸ் த பேலன்ஸ் போர்டு. I think you should show the balance board, so which is very simple. They can have this it at the home. Balance board. Can I demonstrate, please?
is called as a balance foam, and this one is a balance board. So the basic idea is the balance foam is little soft like a bed. So what ground la how we are able to balance adhe mari or uneven surface la ninna and or kaala balance panna mudiyada. So idu mudiyadavanga hold panni support vechiru, we should try and get balance. இது வந்து அதே இது இன்னும் அடுத்த லெவல் அந்த பில்லோ இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட்டோட ஸ்டார்ட் பண்ணோம். ஓல்டர் பீப்புள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி டெஃபினட்டா மெடிக்கல் சப்போர்ட்ல கேட்டுட்டு இதை ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லையான்னு கேட்டுக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இது மூவ் பண்ணும். ஸோ இது பாடி நேரா நிக்கணும், பட் ஐ ஷுட் பி ஏபிள் டு மூவ். ஸோ If you see, I'm able to stand. Other balance maintain பண்ணி நிக்க முடியும். அதே மாதிரி அந்த சைடு மூவ் பண்ணா அது என்னோட கண்ட்ரோல்ல இருக்கும். சோ இத வந்து ஒரு பிராக்டீஸா வச்சுக்கலாம். பேலன்ஸ் போர்டு வச்சு பண்ணலாம், இல்லனா இந்த பேலன்ஸ் ஃபோம் வச்சு பண்ணலாம். பட் இத பேலன்ஸ் போர்டுல பண்றதுக்கு முன்னாடி just confirm with the people and then start this exercise. So this is your balancing board exercises. So the elderly people can stand with the balance board next to a window and hold on to the window and do it. It's much simpler and easier. They will not have the fear of falling. Yes. So that's all we have to talk and say. Now